ஹாய், ஸ்வீடன் வந்து 3 இயர்ஸ் ஆச்சு. நானும் வீடியோ போடலாம், வ்ளாக் பண்ணலான்னு நினப்பேன். பட் டைமே இல்லை. இனியாவது டெய்லி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். அண்ட் திஸ் இஸ் அவர் ஃபஸ்ட் மினி வ்ளாக். தை 1 அன்னைக்கு சக்கரை பொங்கலோடு ஸ்டார்ட் பண்ணுறோம். மேரேஜ் ஆகி இது 4th பொங்கல். பட் எல்லா பொங்கலுக்குமே ஊருக்கு போயிடுவோம். இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் தனியாக ஸ்வீடனில் இருக்கோம். சரி, சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணலான் இருக்கோம். இது வரைக்கும் பொங்கலே வச்சதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தனியாக பொங்கல் வைக்கிறேன். ஹஸ்பண்ட் வெல்லம்லாம் கட் பண்ணி கொடுத்தாரு. வெல்லம் போட்டு சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிட்டேன். நம்ம ஊர் மாதிரி பொங்கல் பானையெல்லாம் இல்லை. நியூவாக ஒரு பாத்திரம் யூஸ் பண்ணாது இருந்துச்சு. அந்த பாத்திரத்தில் சக்கரை பொங்கல் வச்சுட்டேன் சாமி கும்பிட்றதுக்காக. வெண்பொங்கல் எல்லாம் குக்கரில் வச்சுட்டேன். சாமி கும்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். அப்புறம் ஊரில் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசினோம். ஹாப்பி பொங்கல் டு ஆல்.